வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஹோம் ரெமெடி தான். குழந்தைங்களுக்கு காஃபு, கபம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து பண்ணுறது. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் தண்ணியே ஊற்றிருக்கேன். கமார வெத்தலை போடுறேங்க. ஃபஸ்ட்டு காம்போடு போடுங்க. 1 கிளாஸ் தண்ணி இருக்குது. அப்புறமா துளசி போடலாம். கற்பூரவள்ளி இலை இல்லைன்னா துளசி போட்டுக்கலாம். என்கிட்ட கற்பூரவள்ளி இலை இல்லை, அதனால் துளசி போடுறேன். இது நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் உங்கள் கூட நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். இது பாருங்கள், இது 2 போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுறேன். லைட்டாக சேர்த்துக்கிட்டா போடுவோம். இஞ்சி கொஞ்சம் போடுறேன். மிளகு கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கோல்டுக்கு. சம்டைம்ஸ் அஜீர்ண கோளாறுனா கொஞ்சம் ஓமம் போட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில். இதே தான் அதுக்கும். இதை நல்லா காயட்டும். இந்த தண்ணி நல்லா இதுவாகி கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் நல்லா சேஞ்ச் ஆகும். இது ஒரு டேக்குள்ளே காலி பண்ணிடணும். காலையில் கொஞ்சம், மத்தியானம், நைட்டு கொஞ்சம் குடிச்சிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு இருந்ததுன்னா மார்னிங் அண்ட் நைட் கொடுத்தா போதும். ஆஃப்டர்நூன் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா சம்டைம்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், கலர் இந்த மாதிரி கரெக்டாக இதுவாகிடும். கலர் மாறி இப்போ இது நல்லா பாயில் ஆகிடுச்சு தண்ணி. இப்போ இதை ஸ்ட்ரெயின் பண்ணிப்போம். இதை நல்லா இது பண்ணிப்போம். இந்த வெத்தலை கலர்லாம் நல்லா மாறிடும். இது ஒரு 6 மந்த்லேருந்தே கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வீட்டு ஹோம் ரெமெடியில் இப்போ குழந்தைங்களுக்கும் இதுவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் தேன் கலந்து ஒரு 2 ஸ்பூனு அந்த மாதிரி கொஞ்சமாக கலந்துட்டு ஒரு சிட்டிக்கு தேன் யூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆற வச்சுட்டு நல்லா ஆறட்டும். இப்போ வந்து இப்போ பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு 5 இயர்ஸ் ஆகிடுச்சுனால பேர் சொல்லாது கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின உடனே குழந்தைங்களுக்கு கொடுப்பாட்டு பாருங்கள். நம்மளும் குடிக்கலாம். இது நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கிது. அதே மாதிரி அஜீர்ண கோளாறு அந்த மாதிரி இருந்ததுன்னா இது சேம் இது தான். கூட கொஞ்சம் ஓமம் கலந்துக்கலாம். ஓமம் போட்டு கொதிக்க வச்சு ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டு கொதிக்க வைக்கும் போது ஓமத்தையும் போட்டு இது பண்ணிங்கன்னா நம்ம
வயிற்று வலி வயிற்றுப்போக்கு அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல இதுவாக இருக்குது. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இட்ஸ் மீ கிரிதரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.